நிறைய பேர் கமெண்ட்டில் போட்டிருந்தீங்க ஃபுல் எஃபர்ட் இஸ் வேஸ்ட், இதை நீங்கள் செய்யாதீங்க, இது வேஸ்ட்டாக போயிடும். அதாவது நான் மறக்க நட்டு வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் நட்டு வச்சுக்கிறீங்க, நாளைக்கு இது இருக்காது, யாராவது புரிஞ்சிட்டு போயிடுவாங்க. இது நிறைய சொல்லுவாங்க. அவங்களுக்கு ஒரு பதில் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள், லேக்குக்கு பக்கத்தில் 5 நாளைக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து ஒரு சப்போட்டா மரத்தை நட்டு வச்சேன். இங்கே ஒரு விஷயத்தை கவனிங்க, நல்லா பாருங்கள். ஒரு இலை மேலே அழகான ஒரு வண்டு உட்காந்து, பொன் வண்டு தெரியுதாங்க. பார்த்தீங்கன்னா வந்து மரக்கன்று நட்டு வச்ச அந்த நாளில் இருந்தே வந்து இந்த மாதிரி சில பூச்சிகள் வந்து அந்த இலை மேலே உட்காந்துக்கும், சாப்பிடும், கேட்டர்பில்லர்லாம் வந்து சாப்பிடும். ஸோ ஃபர்ஸ்ட் டேலேருந்தே அதுக்கான பலன் கிடச்சிருச்சு. அந்த மரக்கன்று அது ஃபுல்லாக வளர்ந்து மரமாக மாறிச்சுன்னா எல்லாருக்குமே பலன். சின்னதாக இருந்துச்சுன்னா குட்டி குட்டி பூச்சிகளுக்கு. ஸோ இதையும் வந்து நம்மளுடைய சொன்ன மாதிரி இயற்கை தான் முடிவு பண்ணுது. இயற்கை வந்து நான் நட்டு வச்ச பிறகு, நிறைய பேர் நட்டு வச்ச பிறகு பறவைகள், பூச்சிகள், விலங்குகள், அது உடம்புலேருந்து டாய்லெட் மூலமாக வந்து விதைகளாக பட்டு வளர மரக்கன்று கூட இதே ஹிஸ்ட்ரி தான். இயற்கை முடிவு பண்ணி இது வந்து ஃபுல்லாக வளரணுமா இல்லை சின்னதிலே பூச்சிகளுக்கு உணவு வரணுமா. அதனால் எந்த மரக்கன்றும் நம்ம போடுற எஃபர்ட் வந்து வேஸ்ட்டே கிடையாது. எப்படியோ ஒரு நாள் ஃபர்ஸ்ட் டேலேருந்தே அதோட யூஸ்ஃபுல்னஸ் கிடைக்குது. ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன்.